ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்களா ரோஜா செடி எப்படி கொத்து கொத்தாக பூத்துருக்குன்னு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ரோஜா செடி பூக்கணுமா? நான் சொல்கிற சில சிம்பிளான டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் செடி இதே மாதிரியும் கொத்து கொத்தாக பூக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம போடுற வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெரும்பாலும் ரோஜா செடி வாங்குறவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, செடி எனக்கு நல்லா வளருது ஆனால் பூக்கவே மாட்டுக்குங்கிறது தான் நிறையரோட பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடியை நம்ம எப்போவுமே சன்லைட்டில் தான், ஃபுல் சன்லைட்டில் தான் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு. ரோஜா செடி எல்லா சீசன்லேயுமே பூக்கக்கூடிய செடி தான். ஆனால் நம்ம வாங்கிட்டு வர்ற இடத்த பொறுத்து தான் அந்த பூக்கிற தன்மையும் வித்தியாசமாக வரும் பார்த்துக்கோங்க. நான் நல்ல செடியாக தான் வாங்கிட்டு வரும்போதே நல்ல பெரிய செடியாக தான் இருந்துச்சு. அங்கே கடையில் இருக்கும்போது மட்டும் பூக்குது. நான் வீட்டுக்கு கொண்டு வந்ததும் எனக்கு செடி பூக்கவே மாட்டுக்கு, வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நான் டெய்லி தண்ணி ஊற்றுறேன், நல்லா உரம் தான் நிறைய போடுறேன் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. நீங்கள் பண்ணுற எல்லாம் கரெக்ட் தான். ஆனால் பண்ணுற மெத்தடு என்ன மாதிரி பண்ணுறோங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். ஆனால் நான் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வரும்போது எனக்கும் செடி பூக்கவே இல்லை. ஒரு பூ பூத்துச்சு, அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக பூக்காமல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ரொம்பலாம் ஒன்றும் கஷ்டப்படல. சின்ன விஷயம் தான். நான் போடுறதெல்லாம் ஒன்றும் ரொம்ப நிறைய உரம்லாம் போடலை. எதுவுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு சில பொருட்களை மட்டும்தான் செடிக்கு நான் உரமாக போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது என்னென்னா பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெங்காயத்தோல். சரிங்களா? வெங்காயத்தோல் இருக்கு இல்லையா, நம்ம சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அந்த வெங்காயத்தோலை செடிக்கு மேலே ஃபஸ்ட்டு நல்லா தூவி விட்டு, மணலை நல்லா கிளறி விட்டுட்டு தூவி விடுங்க. உங்கள் வீட்டில் எப்போல்லாம் வெங்காயத்தோல் கிடைக்குதோ அப்போல்லாம் நல்லா தூவி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, குறைஞ்சது மாதத்துக்கு ஒருக்கா மணலை நல்லா கிளறி விடுங்க. மேலே நல்லா கிளறி விட்டிங்கன்னா தான் மண்ணுக்கு உள்ளே ஆக்சிஜன் போகும். செடி வளர்கிறதுக்கு ஒரு நல்ல தன்மையாக உள்ள மணலாக மாறும். செடின்னா நீங்கள் இப்போது வீட்டில் என்ன தண்ணி யூஸ் பண்ணுவீங்கன்னு பெரும்பாலும் போர் தண்ணி யூஸ் பண்ணுவாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நான் போர் வாட்டர் யூஸ் பண்ணுறதில்ல, அதாவது ரோஜா செடிக்கு மட்டும். ஏன்னா அதுக்கு நம்ம குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, முனிசிபல் வாட்டர், அதை மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் எல்லா நேரமும் தண்ணி ஊற்றக்கூடாது. காலையில், விடிய காலையில் இல்லைன்னா 6 மணிக்கு, சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தான் தண்ணி ஊற்றணும். எப்போவுமே தண்ணி ஊற்றக்கூடாது. அடுத்த மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தண்ணி ஊற்றுறதுக்கு பொழுதாக உங்கள் வீட்டில் சோறு வடிக்கிற தண்ணி, அப்புறம் நம்ம காய்கறி கழுவுற தண்ணி, கறி நான்வெஜ்ஜு கழுவுற தண்ணியை கூட நீங்கள் வீக்லி 1 டைம் ஊற்றலாம். ஆனால் சோறு வடிக்கிற தண்ணியை டெய்லி ஊற்றுனீங்கனால நீங்கள் வேறு எந்த தண்ணியுமே ஊற்ற வேண்டியதில்லை. இதுதான் என்னோடய மெயின் ப்ரிப்ரேஷன். என்னோடய செடி இவ்வளோ க்ரோத்தாக, இவ்வளோ ஃப்ளவர்ஸ் பூக்கிறதுக்கு ஒரே ரீசன் நம்ம சோறு வடிக்கிற தண்ணி, அப்புறம் அரிசி கழுவுற தண்ணி. மெயினாக அரிசி கழுவுற தண்ணி மட்டும்தான் இவ்வளோ செழிப்புக்குமே காரணம். நான் வேறு எந்த உரமும் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. அரிசி கழுவுற தண்ணியை டெய்லி என்னோடய செடிகளுக்கு நான் விட்டுக்கிட்டு இருக்கிறேன். ரோஸ் பிளான்ட்டுக்கு மட்டும் இல்லை, செவ்வந்தி செடி, அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ செடி, எல்லா செடிக்குமே மேக்ஸிமம் அரிசி கழுவுற தண்ணியை மட்டும்தான் உரமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் எனக்கு இந்த அளவுக்கு க்ரோத் இருக்குது பார்த்துக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் செவ்வந்தி செடி எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பூக்கணுங்கிறத நான் வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.